ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட வந்து இப்போ நோக்கியா ஃபோன் வந்திருக்கு. நோக்கியா ஓல்டு மாடல் ஃபோனு. ஸ்பீக்கர் மைக்கும் எல்லாம் சரி கஸ்டமர் வந்து கொடுத்துட்டாங்க. ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். நல்லா இந்த இன்னும் ஸ்க்ரூ இருக்குது. ஓப்பன் பண்ணிக்கலாம். இருங்க, 4 ஸ்க்ரூ இருக்கு. 4 ஸ்க்ரூ ஓப்பன் பண்ணிக்கலாம். என்ன இது ஸ்பீக்கர் நல்லா இது இன்னும் ஜூஸியாக இருக்குது. இது முதல்ல ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு ஃபிட் பண்ணிக்கலாம் எல்லாமே. என்ன இது பேனலில் உட்கார மாட்டேங்குது. நம்மக்கிட்ட ஸ்பீக்கர் செட் ஆக மாட்டேங்குது இது. சரி, இது ஸ்பீக்கர் வந்து செட் ஆகலை. நம்ம வந்து பேனலில் ஃபிட் பண்ணிவிட்டு ஸ்பீக்கர் மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆமாம், ஸ்பீக்கர் சேஞ்ச் பண்ணி ஸ்பீக்கர் ஓப்பன் அதாவது ஸ்பீக்கர் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஓப்பன் ஆயிடுச்சு. அந்த ஓப்பன் பண்ணிட்டேன், ஃபிட் பண்ணிட்டேன். ஃபிட் பண்ணிட்டு இப்போ மைக்கும் செக் பண்ணி மைக்கும் அப்படியே மாற்றிடலாம். மைக்கையும் வச்சுக்கிட்டு இது பண்ணிட வேணாம். நான் மைக்கை ரிமூவ் பண்ணிட்டேன். மைக்கும் சேஞ்ச் பண்ணிட்டேன். சரி, பேனல் செட் பண்ணிக்கலாம் ஒரு தடவை. இதுவும் 4 ஸ்க்ரூ போட்டால் தான் செயினை ஃபார்ம் தான். இதுவும் 4 ஸ்க்ரூ போடாமல் வேலை செய்யணும். போட்டாச்சு. சிம்மு போட்டுடலாம். சிம் போட்டும் வேலை செய்யணும். பார்த்துக்கலாம். ஆன் பண்ணிட்டா ஆன் ஆயிடுச்சு. கஸ்டமருக்கு கால் பண்ணி சக்ஸஸ் பண்ணிங்க. ஓகே, தென் சக்ஸஸ் ஆயிடுச்சு.